இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓமவல்லி இலை தான். அதுக்கு கற்பூரவல்லின்னு இன்னொரு பேர் இருக்குது. சளி, வறட்டு இருமல், அஜீரண கோளாறு, மூச்சு திணறல் இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த இலை பயன்படுது. வாய் துர்நாற்றத்தை போக்க இந்த இலையை பச்சையாகவே மென்று முழுங்கணும். இது நல்ல மவுத் ஃப்ரெஷ்னர்னு கூட சொல்லலாம். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க ஹேர் ஆயில் கூட இதை கொதிக்க வச்சு தலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சளி பிரச்சனை இருக்கவங்களுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, மிளகு, சீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு பனங்கற்கண்டு போட்டு கஷாயமாக கொடுக்கலாம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.